வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கட்டுரை சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை. இப்போது முதல்ல சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கொப்பு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் சிக்கன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இதுக்கடுத்து தயிர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். அடுத்து மஞ்சள்தூள் 1/4 ஸ்பூன், சால்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டாச்சு. இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போது மூடி போட்டு மூடியாச்சு. ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். இப்போது சிக்கன் ஃப்ரை வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். ஃபைனலாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஃபைனலாக ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை தயாராகிடுச்சு. இந்த சிக்கன் ஃப்ரையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.